வெல்கம் பேக் அவர் சேனல். சளிக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் தரக்கூடிய ரசம் தான் இப்போ பார்க்க போகிறோம். மஷ்ரூம் பெப்பர் ரசம், பெப்பர் ஜீரா ரசம். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி நல்லா மஷ்ரூம் வாஷ் பண்ணிவிட்டு மஷ்ரூம் ஃப்ரை பண்ணிக்கணும். நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு இங்கே வந்து மிளகு, ஜீரகம், தனியா, பூண்டு, இஞ்சி, புதினா இதெல்லாம் இடித்து வச்சுருக்கோம். இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மஞ்சப்பொடி, உப்பு, மஞ்சப்பொடி, உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதில் தக்காளி, புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். இதையே ஆட் பண்ணிக்கணும். இதில் ஆட் பண்ணிட்டு ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இதை சாப்பிட்டா இம்யூனிட்டி பவரும் கிடைக்கும், உடம்பு ஸ்ட்ரென்த்தும் வரும். சளி, இருமல், இந்த நெஞ்சு சளி இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். தேங்க்யூ ஃபார் ஆல் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.